ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நண்பன் ரகுவரன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளான் வார்ஸ் பற்றி தான். நம்ம கிட்ட இன்றைக்கி 2 அட்டாக் இருக்குது. 2 அட்டாக்கை என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சு எந்த பேஸ் அடிக்கிறோம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க நம்மளோட ஆப்பரண்ட் பேஸை போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம். நம்மளோட ஃபஸ்ட் அட்டாக்கை ஆப்பரண்ட் கிளான் பிளேயரோட 2வது பேஸில் தான் இறக்க போகிறோம். நான் ஆல்ரெடி பேஸை மார்க் பண்ணிட்டேன், பிளானும் பண்ணிட்டேன். இன்னும் உங்களுக்கு பிளானை சொல்கிறது மட்டும்தான் பாக்கி. இந்த பேஸில் நம்ம பிளிசார்ட் லாவா லூன் அட்டாக் ஸ்ட்ராட்டஜி தான் பண்ண போகிறோம். நம்மளோட ஃபஸ்ட்டு பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல தான் லாவாவை இறக்கி விட்டு பிளிம்பை இறக்கி விடணும். பட் அது எந்த இடத்துல இறக்கி விட போகிறோம்? கரெக்டாக 7 o'clock சைடு இருக்கா, அந்த சைடு வழியாக நம்மளோட லாவாவை அமுச்சிட்டு கரெக்டாக 6 o'clock சைடு வழியாக நம்மளோட பிளிம்பை நான் உள்ளே அனுப்ப போகிறேன். அப்படி அனுப்புனா கரெக்டாக அந்த மல்டி இன்ஃபோர்னோ கம்பார்ட்மெண்ட் இருக்கா, அந்த இடத்துல கரெக்டாக போயிட்டு நம்ம பிளிம்பை ட்ராப் பண்ணுவோம். ட்ராப் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் மொத்தம் 7 இன்விசிபிலிட்டி ஸ்பெல் எடுத்துன்னு போகிறேன். ஏன்னா எக்கச்சக்கமான டிஃபென்ஸ் தூக்க வேண்டியது இருக்குது. நான் எப்பயுமே அட்டாக் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க நீங்கள், நான் வெறும் 5 இன்விசிபிலிட்டி ஸ்பெல் தான் வச்சுருப்பேன். பட் இந்த இடத்துல நம்ம நிறைய டிஃபென்ஸ் அண்டு 3 ஹீரோஸ் தூக்கணும்னு கட்டாயம். ஸோ அதனால தான் 7 இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லு நான் இந்த அட்டாக்கில் எடுத்துகிட்டு போகிறேன். நம்ம நினச்ச மாதிரியே இங்கே இருக்க எல்லா டிஃபென்ஸும் தூக்குவோமா? அந்த ஸ்கேட்டர் ஷாட்டு, ஈகிள் ஆர்ட்டிலரி, ஏர் ஸ்வீப்பர், சிசி, ஆப்பனண்ட்டோட 3 ஹீரோஸ், மல்டி இன்ஃபர்மோ, எப்பா எவ்வளோ வேல்யூ நம்மளோட பிளிம்புக்கு. இது எல்லாத்தையுமே நான் பிளிம்ப் வச்சு தான் தூக்கலான்னு பிளான் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் 7 இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லு இந்த அட்டாக்கில். நம்மளோட பிளிம்பை வச்சு நான் சொன்ன டிஃபென்ஸ் எல்லாமே தூக்கிட்டா இந்த பேஸில் பேலன்ஸ் ரொம்ப முக்கியமான டிஃபென்ஸ்னு பார்த்தா டவுன் ஹால் அண்ட் ஸ்கேட்டர் ஷாட் மட்டும் தான் நிற்கும் பேஸில். மற்றபடி விசார்ட் டவர், ராக்கெட்டு அது எல்லாமே நம்மளோட லாவா லூனே பார்த்துக்கும். நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமான டிஃபென்ஸ், நம்மளோட லூன்ஸுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குற டிஃபென்ஸ்னு பார்த்தா அந்த டவுன் ஹால் அண்ட் ஸ்கேட்டர் ஷாட். நம்மளோட 2 பிளான் கரெக்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட லாவாவையும் லூனையும் கரெக்டாக 1 o'clock சைடாக உள்ளே அனுப்ப போகிறோம். நம்மளோட பிளிம்பு எனக்கு கன்ஃபார்மாக ஆப்பனோட ஹீரோஸை தூக்குமான்னு டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால் 2 ஹெட் அண்டர்ஸ் நான் சேஃப்டிக்காக எடுத்து வச்சுக்கிறேன். அதை கரெக்டாக கிராண்டோட எபிலிட்டியோடு சேர்த்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஏதாச்சும் ஒரு ஹீரோஸ் பேலன்ஸ் பேஸில் நின்னா கூட ஹெட் அண்டர் போய் அடித்து தூக்கி சாப்பிட்டு போயினே இருக்கும். சரி, ஓகே நண்பா, என்னோடய பிளான் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலனா அட்டாக் பண்ணும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய பிளான் எவ்வளோ சக்ஸஸ் ஆகும் எனக்கு சுத்தமாக தெரியல. சரி, போர்க்களத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நான் யோசிச்சிக்கின்னு போந்து விளையாட வேண்டியது தான் இறங்கி. நம்மளோட ஹீரோஸ் பைய போலிங்க எல்லாம் ரெடி ஆகிட்டானுங்கன்னா டப்பு டிப்புன்னு போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துடலாம். நம்மளோட ட்ரூப்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. நம்ம பிளான் பண்ண மாதிரியே 7 இன்விசிபிலிட்டி ஸ்பெல் எடுத்தாச்சு. மற்றபடி பார்த்தா ரேஜ், 2 ஏஸ்ட், 2 ஃப்ரீஸு, ஓகே, எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரி ரெடியாக இருக்கானுங்க. இதான் சரியான சமயம் அட்டாக் பண்ணுறதுக்கு.
நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த அட்டாக் போகவே இல்லை. ஏன்னா நம்ம பிளிம்ப் வச்சு நான் ஆப்பனண்ட்டோட ஈகிள் ஆர்டிலரிலாம் தூக்கிடலான்னு நினச்சேன். பட் ஒரு சில பல சேஞ்சஸ் நடந்துச்சு அட்டாக் பண்ணும்போது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரிபிள் எடுத்தாச்சு இந்த அட்டாக்கில். ஓகே, நம்மளோட ரெண்டாவது அட்டாக்கை நான் எந்த பேஸில் இறக்க போகிறேன்னு சொல்கிறேன். நம்மளோட ரெண்டாவது அட்டாக்கை ஆப்பனண்ட் கிளான் பிளேயரோட 10வது பேஸில் தான் இறக்க போகிறோம். இந்த பேஸ்லேயும் நம்ம சேம் ஸ்ட்ராட்டஜி பிளிஸார்ட் லாவல் தான் பண்ண போகிறோம். நம்மளோட ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 லைட்னிங்கை போட்டு சிசி பக்கத்தில் ஒரு ஆஸ் வைப்பர் இருக்கா அதை தூக்க போகிறோம். அப்போ தான் நம்ம பிளிம்ப்பு நினச்ச மாதிரி டவுன் ஹால் கிட்ட போயிட்டு அந்த டவுன் ஹாலு, ஸ்கேட்டர் ஷாட்டு, குயின், மல்டி இன்ஃபர்னோ, எக்ஸ்போ, எப்பா எக்கச்சக்கமான டிஃபென்ஸ் தூக்கும். ஸோ அதுக்காக தான் நம்மளோட ஃபஸ்ட்டு பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். 2 லைட்னிங்கை போட்டு அந்த ஆஸ் வைப்பரை தூக்கி ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு லாவா டாப்ஸ் இருக்கான்னு செக் பண்ண எப்பயும் போல் லாவா இறக்கி விட்டு நம்ம பிளிம்பை இறக்க போகிறோம். நான் ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நான் பேசும்போது கரெக்டாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நான் எடிட்டிங்கில் உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறேன் எந்த பக்கம் லாவா போக போகுதுன்னு. நம்மளோட லாவாவை இறக்கி விட்டு பின்னாடியே பிளிம்பை இறக்க போகிறோம். கரெக்டாக பிளிம்பு போயிட்டு அந்த குயின் இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் கரெக்டாக உழுமான்னு தெரியல, நம்ம உழ வைக்கணும். கரெக்டாக விழுந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அட்டாக்கில் மொத்தமே 5 இன்விசிபிலிட்டி ஸ்பெல் தான் எடுத்துகிட்டு போகிறோம். அது எல்லாமே கரெக்டாக பார்த்து யூஸ் பண்ணி ஆகணும். எனக்கு இந்த இடத்துல டவுன் ஹால் அண்ட் ஸ்கேட்டர் ஷாட், குயின், மல்டி இன்ஃபர்னோ, எக்ஸ்போ, அந்த ஈகிள் ஆர்டிலரி தூக்கினா சந்தோஷம்தான். பட் தூக்கல்னா கூட நான் அடுத்த பிளான் வச்சுருக்கேன். அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட பிளிம்பை வச்சு அந்த ஈகிள் ஆர்டிலரி தூக்கல்னா பரவாயில்ல, மற்றபடி அந்த சுற்றி இருக்க எல்லா டிஃபென்ஸையும் தூக்கி ஆகணும் என்னோட பிளிம்பு. ஸோ அதனால் என்னோட இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லை நான் பார்த்து யூஸ் பண்ண போகிறேன். நான் அட்டாக் பண்ணும்போது பாருங்கள் நான் எப்படி இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு. நம்மளோட பிளிம்பை ஈகிள் ஆர்டிலரி தூக்கிட்டா சந்தோஷம் தான். அப்படி இல்லைனா நம்மளோட ரெண்டாவது பிளானு நம்மளோட ஹீரோஸை வச்சு ஈகிள் ஆர்டிலரி தூக்குற மாதிரி ஆகிடும். அப்படி 2 பிளானையும் நம்ம கரெக்டாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஆர்சி இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கட்டும்னு ஒரு ஐஸ் கோலத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை கரெக்டாக 1 o'clock சைடில் இறக்கி விட்டு ஆப்பரண்டோட ஆர்சி அடித்து தூக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல 4 ஆர்ச்சர் டவர் நின்று இருக்குது. இதையும் சேர்த்து நம்மளோட ஆர்சியை தான் தூக்க போகிறோம். நான் சொன்னேன் இந்த 3 பிளான் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஸில் முக்கியமான டிஃபென்ஸ்னு பார்த்தா ஒரு ராக்கெட்டு, ஒரு மல்டி இன்ஃபர்னோ, ஒரு ஏர் எக்ஸ்போ, ஒரு ஸ்கேட்டர் ஷாட், இது மட்டும்தான் நிற்கும். என்னோடய பிளான் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போன பேஸ்லேயும் இந்த மாதிரி தான் பிளான் போட்டோம். இருந்தாலும் ஒரு சில பல சொதப்பல் நடந்ததில்ல, அதை எப்படியோ சமாளித்து ட்ரிபிள் எடுத்துட்டோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த பேஸில் வேறு ஏதாவது சொதப்பல் நடந்துச்சுன்னா அதே மாதிரி ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரிபிள் தட்ட ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே, நம்மளோட ட்ரூப்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டானுங்கன்னா டப்பு டிப்புன்னு போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துடலாம்.
இந்த பேஸில் நம்ம பண்ண பிளானு கொஞ்சம் கூட பிசல் தட்டல. இந்த பேஸ்லேயும் எப்பயும் போல் நம்ம ட்ரிபிள் தட்டியாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை கொடுங்கப்பா நம்மளுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டோர்னமெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சண்டே 4 மேட்சஸ் இருக்குது, மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அற்புதமான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரகுவரன்.